லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபாமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். டிட்வா புயல் வலுவிழந்த நிலையில் சென்னைக்கு அருகே தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடிப்பு. கரையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதால் சென்னை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களில் தொடரும் மழை பொழிவு. லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபாமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.